குழந்தைகளுக்கு வரக்கூடிய விக்கல், அந்த விக்கலுக்கு காரணம் என்ன, அதை சரி செய்கிறது எப்படி, எப்போது விக்கல் பிரச்சனையாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு திடீர்னு விக்கல் வரும். பெற்றோர்கள் ரொம்ப பயந்து விடுவாங்க. என்ன காரணம்னே தெரியலைங்க, ரொம்ப விக்கலாக இருக்குன்னு வருவாங்க. அப்புறம் கேட்டிங்கன்னா அவங்க சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது குழந்தை அழுததுக்கப்புறம் தாங்க நாங்கள் பால் கொடுக்குறோம். அழுது பால் குடித்ததுக்கப்புறம் எதுக்களிக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கல் வரும். எவ்வளவு நேரம் ஆனாலும் ரொம்ப சிரமமாகுங்க. பால் கொடுத்தாலும் குடிக்காது, குடிக்க குடிக்க சிரமப்படும். என்ன செய்கிறதுனே தெரியலைங்கம்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன காரணத்தினால வருதுன்னா, அதாவது இரைப்பை முழுசும் காற்று நிரம்பி இருக்கும்போது அது ஏற்படுதும் தூண்டுதல், அதுக்கப்புறம் கொடுக்குற பால், அந்த பால் எதுக்கழித்து வரும்போது அதனால் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய தூண்டுதல், இவைகளை காரணமாக இருக்கிறது.